கண்விழி பிள்ளையார் பட்டியின் கற்பக கணபதியே கரைந்தது காரிருள் புலர்ந்தது செவ்வொளி கதிரவன் தோன்றுகின்றான் கண்விழி கண்விழி பிள்ளையார் பட்டியின் கற்பக கணபதியே கரைந்தது காரிருள் புலர்ந்தது செவ்வொளி கதிரவன் தோன்றுகின்றான் மூலமுழு முதல் யாவும் உன் செயலன்றோ நீயே உறங்கலாமோ யோகத்துயில் விடு கதவம் திறந்திடு பார்வந்து பாராய் நீ முன்னவா மூத்தவா உன்னை தொழாமல் உலகம் இயங்கிடுமா கண்விழி கண்விழி விண்ணையும் மண்ணையும் காப்பதும் கடனல்லவா யானைகள் பிளிரின சிங்கம் உருமின காடலாம் கர்ஜனைகள் தேவரும் மூவரும் தேடியே வந்தனர் ஏற்றிடு அர்ச்சனைகள் யோகியர் ஞானியர் சித்தர்கள் பக்தர்கள் ஆவலாய் நிற்கின்றார் வேழமுகத்தனை காணவே பார்வதி ஓடோடி வந்தனள் காண் தங்கத்தட்டினில் பொன்னுடை அணிமணி திருமகள் கொண்டு வந்தாள் மஞ்சள் குங்குமம் திருநீறு சீர்வரிசை கலைமகள் ஏந்தி வந்தாள் ஆயிரம் தோழியர் அபிஷேகப் பொருட்களுடன் கங்கை நீராட்ட வந்தாள் கோடி கோடியாய் மாலைகள் பூக்குவியல் மயிலேறி முருகன் வந்தான் கிண்ணரர் கிம்புருடர் கந்தர்வர் நாரதர் இன்னிசை மீட்டுகின்றார் சப்தமாதரும் அரம்பயரும் வாசலில் கோலங்கள் தீட்டுகின்றார் ஒன்பது கோள்களும் வரிசையாய் நின்றனர் உன்பதம் தரிசிக்கவே உறங்கியது போதும் உமையாள் திருமகனே எழுந்தருள் எழுந்தருள்க அப்பமுடு அவள் பொறி மோதகம் கொழுக்கட்டை லட்டுடன் அதிரசமே வாழை குலைகளும் கரும்பு தேன்பாகு வாயார ஊட்டிடுவோம் அரச மரத்தடி என்றால் பறவைகள் இசை ஒலி எழுப்பிவிடும் மலைக்குகையில் ஐயா நீயே எழாமல் யாரென்ன செய்ய முடியும் துந்துபி முழங்குது சங்கொலி கேட்குது தூபதீபங்களே மத்தளம் தவில் மேள தாளங்கள் நாதஸ்வர ஓசையே கணங்களின் அதிபதி கஜபதி கணபதி கண்விழி கண்விழியே காலை பொழுதில் உன் கருணை விழி கண்டால்தான் வேலைகள் நடக்குமையா ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒலித்திட ஒய்யார நடை நடந்து வா பெரும் செவிகள் இருமருங்கும் வெண் சாமரம் வீச அசைந்தாடி வருக ஐயா ஓமெனும் பிரணவம் உருவாகி வந்த முகம் உன்முகம் காட்டிடையா வலம்புரி கரத்தினால் ஜெயமென்று வாழ்த்திட வந்திடு வந்திடையா தும்பிக்கை தூக்கியே நம்பிக்கை தந்தருள் அன்புக்கு வசப்படுவாய் திங்களை சூடிடும் சங்கரன் புதல்வனே மங்களம் தந்திடுவாய் பேருகள் பதினாறு பிள்ளையாரே உந்தன் பெயர்களும் பதினாறென்பார் யாரதை ஓதுவார் அவர்களின் இல்லத்தில் பால் பொங்கச் செய்திடுவார் குன்ற குடியனும் கந்தனின் திருத்தலம் அடுத்து உன் இருப்பிடம் தம்பிக்கு அருகிலே வந்து நீ அமர்ந்தது எங்களின் அதிர்ஷ்டமையா ஆறடி உயரம் அர்த்த சித்திரம் அழகோ அழகு ஐயா தேசி விநாயகா திவ்யஸ்வரூபனே எழுக எழுந்தருள்க இடக்கரம் இடையிலே வலக்கரம் மோதகம் இது ஒரு வினோதமையா மடித்திருக்கும் தொடை தொந்தியை தாங்கிடும் விசித்திர கோலமையா
மாபாரதம் எழுத தந்தம் உடைத்தது மறக்க முடியாதையா நீ இல்லாதொரு பொருள் நினக்கு மேல் ஒரு தலைவன் யாரும் இல்லை ஐயா அருள் வெள்ளம் பெருகும் சிறுவிழிகள் காட்டியமை ஆட்கொள்ள வருக ஐயா துதிக்கை தலை வைத்து ஒரு மூச்சு விட்டாலே சோர்வெல்லாம் நீங்குமையா அடிமேலடி வைத்து அசைந்தாடி வரும் உந்தன் அற்புத கோலமெங்கே வழிமேல் விழி வைத்து காத்துளோம் வருகவே வருக நீ வருக ஐயா கம்மென்றிருவன நீ சொல்வதன் பொருளதை கண்டுகொண்டோம் ஐயா உன் மந்திரம் அது உரைப்பவர் வாழ்வினில் சகல சௌபாகியமையா நெற்றிக் கண் கங்கை சடைமுடி இளம்பிறை சிவன் மகன் நீ அல்லவா பற்றலாம் உம்மிடம் வைத்து விட்டோமையா பார்த்திட ஓடி வந்தோ ஔவையார் சொன்ன மொழி அகவலதன் தகவலதை அறியவே ஆவல் கொண்டோ உன்னோடு சேர்கின்ற உபாயம் அது என்னவென உணர்த்தினால் பிழைத்துக் கொள்வோம் ஆவணி திங்களில் சதுர்த்தியில் அவதாரம் அதிசயம் அதிசயம்தான் தேவனின் திருமேனி மனிதனின் சாயலோடு வேழமுகமும் விந்தைதான் எத்தனையோ வடிவம் எடுத்தாய் உலகெங்கும் நித்த நித்தம் பூஜையே இல்லாத இடமில்லை இல்லாத பொருளில்லை இல்லாத காலம் இல்லை மண்ணில் சாணத்தில் மஞ்சளில் பிடித்தாலும் எண்ணியவுடன் வருவாய் இன்னுமா உறக்கம் எழுந்தருள் எழுந்தருள் எங்களை காத்தருள்வாய் எளிமையின் சிகரமே எருக்கம்பூ என்றாலும் ஏற்றிடும் பெரும் தெய்வமே இதயத்தில் நீ வரும் மணியோசை கேட்கிறது தவசுப்பிரபாதமையா உதித்திடும் சூரியன் உலாவரும் முன்னரே நினைப்பது உன்னாலயம் விழித்ததும் துதிப்பது விநாயகன் திருப்பதம் வெற்றி மேல் வெற்றி சேரும் திருப்பள்ளி எழுச்சியதை மனப்பாடம் செய்பவர்க்கு திருமகள் அருள் கூடுமே செட்டி நாட்டார் போற்றும் பிள்ளையார் பட்டியின் செல்வமே செல்வமென்போம் செட்டி நாட்டார் போற்றும் பிள்ளையார் பட்டியின் தெய்வமே தெய்வம் என்போம்